நான் நிலையான இறைவன் என்றால் எனக்குரிய குறை என்ன, எனக்குரிய அடையாளம் என்ன, அதை அவன் சொல்வான் என்பதை நீ மனதில் நினைத்து நீ செல்வம் பிள்ளைகளிடம் கொடுத்தா அது பொய்யாமையா? அதை நீ அறிவா, இவர் அறியாது, ஆசான் அறியாது. விளங்குதா? அன்று நான் உன் மது அருந்தும் போதுதான் உன் குணத்தை அறிந்தேன். அண்டே உன் குழந்தை இடத்தில் நான் வாக்கை சொன்னேன். பொய்யாமையாண்டவரிடம் காக்குகளே அழைத்து வா, உவரைக்குரிய தீவை என்னால் முடியும் என்று ஆசனிடமும் சொன்னேன், இவரிடமும் சொன்னேன். ஆனால் அப்போதும் நீ ஒரு பிடிவாதத்தில் இருந்தாய். அதை மெய்யா வையா என்று சொல்கிறேன் குழந்தா. அண்டே தடை என்பது சஞ்சலம் பெறாத மகனே சொல்கிறேன் கேளுங்க. எத்தனை செல்வங்கள் இழந்தங்க, அது பல செல்வம். பொய்யாமையா என்றால் உடல் சோதிப்பவன் என்றால் அது ஆசான். ஆசான் என்றவன் அவனால் நீ சோதித்தா, அதற்கண்டே காரியம் செய்தா, அந்த இடத்தில் வசித்தா, மருத்துவன் தந்தான் செய்தா, விடிவு கிடைக்கல. அதையும் விடுத்து மறு ஆசான் என்று உடல் சோதிப்பவன் இன்னொருவன், அவனிடத்தில் செல்வங்கள் கொடுத்தா, அவன் சில அடையாளம் என்றால் எது அடையாளம் தந்தான். இதைச்சை சந்தோஷம் கிடைக்கும் என்றான், செய்தான். தீட்டான விடக்கூடாது என்று விளத்தி வை என்றான், நீ விளத்தி வைச்ச காரியம் செய்தா பொய்யா? ஆனால் எதுவும் கிடைக்கலையே. செண்டாசன் காரியம் செய்தான், விடை கிடைக்கல. தேவதைகள் வாக்க சொன்னது குலதேவதை, பூததேவதை அல்ல, குலதேவதை. பொய்யொன்று சொல்லு வாப்ப வேண்ட வாக்க. சுடல வைரவன், சுடலகாளி, காடேரி கம்பளி வைரவன், ஊத்தகுடியின் உதிரமகாளி என கணக்கு அனைத்து தேவதையும் உனக்கு வாக்கு தரல. மாறி பேச்சு காளி வீரபத்திரன் உதிரம்மா ஏனைய தேவதை வாக்கு தந்தது. அது குலதேவதை, பூததேவதை அல்லையே. வாக்கு சொல்லு வாப்ப என்ற வாக்கில் எது பொய்யண்டு என்று சொல்கிறேன். அது சஞ்சலமல்ல மகனே என்று சொல்கிறேன். உன் பாதத்தில் தான் குறை என்று என் பொய் வாக்கல்ல. 4400 நரம்பிலும் உனக்கு குறை ஏற்படுது. சொல்லு பாப்பம், நீயும் உன் பிள்ளையும் சொல்லு பாப்பம் என்பார் பொய் என்று. வாக்கு விளங்குதா? என் வாக்கை சொல்லுங்க. நான் சொல்வது பொய்யாமையா என்று சபையில் பெருமையோடு சொல்லுங்க. சிரசண்டு இட்புறத்திலும் இந்த நிலையிலும் வேதனை ஏற்படுது. விளங்குதா? நானான காரியம் 4400 நரம்பிலும் உனக்கு வேதனை ஏற்படுது. வலியாய் நீ துடைக்கிறாய், பாதத்திலும் வேதனையோடு நீ துடைக்கிறாய். பொய்யண்டு உன் பிள்ளையோ நீயோ உன் மனைவியோ உன்